Hello friends, welcome to our channel Physics Manavan. In this video, we will talk about IIT Gandhinagar Early Admit MSc Program. So, IIT Gandhinagar started the Early Admit MSc Program admissions. So, this is the MSc Physics in IIT Gandhinagar. So MSc Physics illa MSc Chemistry MSc Maths neenga any degree ungalku enna verpamo neenga vandu pursue pannikalam. So yaravadhu IIT JAM 2022 form apply pannama na padicha IIT la dhaan padikkanum andha mari verpam irukra students irundinga neenga tharalama apply pannalam. JAM 2022 na seriya prepare pannalam irundhalum na drop edukkuradhukku na pesama or IIT la admission vaanganum appdi nenikiravanga vandu IIT Gandhinagar vandu consider pannalam. So IIT Gandhinagar vandu pathina it is a second generation IIT. So avanga physics department vandu one of the best departments in compared to all IITs. So one of the best, so neenga idu vandu consider pannalam. So application date vandu pathina eppo start aagudhuna 15 December start aayiruchu. 14 January 2022 varaikkum application process irukku. So yaralla apply pannalam verpam irukko avangala apply pannikonga. So 14 January varaikkum application vandu open la da irukum. So 25 January 2022 vandu pathina unga applications la paathu yaralla students select a irukangala avangaloda shortlist vandu note, I mean mail panniyo illa and portal liyo vandu inform pannirvaanga. So you have to visit the portal or in your mails. Okay, so shortlist vandu solliruvanga. So 1 to 6 February vandu pathina interview process irukum. So interview vandu avanga select panakapram you have to give acceptance. So mail vandu neenga shortlist aayirkinga mail varum illa portal la varum. So vandu neenga reply pannanum like I am interested for attending the interview andha mari acceptance kuduthina illa form kuduthanga you have to apply that. So stating that you are interested in interview adu kuduthadukaprom then 25th 1 to 6 interview attend pannite then based on your academic records and interview performance results vandha announce panniruvanga through mail or in portal like neenga vandu select aayitinga neenga select aala andha mari results solliruvanga. So idu oru nalla opportunity. நீங்கள் ஜாம் 2022 சரியாக ப்ரிப்பேர் பண்ணல அப்ளை பண்ணலாம் அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் இருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணுங்கள். ஜாம் அப்ளை பண்ணியிருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணலாம். ஸோ எனிவேஸ் இட் இஸ் அ குட் ஆப்பர்ச்சுனிட்டி, ட்ரை பண்ணுங்கள். இங்கே டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ரௌச்சர் இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் லைக் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் செலக்டட் காலேஜஸ் செலக்டட் காலேஜஸ்னா லைக் நீங்கள் வந்து மெயில் பண்ணணும் உங்கள் பேர் நீங்கள் எந்த காலேஜு எந்த யூனிவர்சிட்டி. இப்போ உதாரணத்துக்கு மை நேம் இஸ் அகிலேஷ், ஐ ஹவ் ஸ்டடிடு ஃப்ரம் பிஎஸ்டி காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் அண்டர் த அஃபிலியேஷன் ஆஃப் பாரதியார் யூனிவர்சிட்டி அப்படின்னு நீங்கள் போட்டு நீங்கள் வந்து ஆம் ஐ எலிஜிபிள் ஃபார் அப்ளைங் இன் திஸ் ஏர்லி அட்மிட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி இங்கே உங்கள் மெயில் ஐடி கொடுத்துருப்பாங்க. அகடமிக்ஸ் அட் ஐஐடிஜிஎன் டாட் ஏசி டாட் இன். ஓகே, ஸோ இவங்களுக்கு மெயில் பண்ணிங்கன்னா அவங்க வந்து யூஆர் எலிஜிபிள் டு அப்ளை யூஆர் நாட் எலிஜிபிள் அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை கேட்டுக்கோங்க. கிராஜுவேட்டட் இன் 2021 ஆர் வில் கிராஜுவேட் இன் 2022. ஓகே, ஸோ 2021 அண்ட் 2022 கிராஜுவேட்ஸ் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும் அண்ட் ஆர் அமாங் த டாப் ஃபைவ் ரேங்க் ஹோல்டர்ஸ். ஓகே, ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி, நீங்கள் ஜென்ரலோ இடபிள்யூஎஸ்ஸோ ஓபிசி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் டாப் ஃபைவ் கேண்டிடேட்ஸாக உங்கள் யூனிவர்சிட்டியிலையோ இல்லை காலேஜ்லேயோ இருந்தீங்கன்னா யூ ஆர் எலிஜிபிள் டு அப்ளை ஃபார் திஸ் ஏர்லி அட்மிட் எம்எஸ்சி ப்ரோக்ராம். அண்ட் எஸ்சிஎஸ்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் கிளாஸில் டாப் டென்னில் வந்து இருக்கணும் யூனிவர்சிட்டி ஆர் இன் யுவர் காலேஜ். ஓகே, இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் அட் த எண்ட் ஆஃப் த ப்ரீ ஃபைனல் இயர் அண்ட் ஃபைனல் இயர் ரெஸ்பெக்டிவ்லி செகண்ட் இயர்லேயும் சரி ஃபைனல் இயர்லேயும் சரி. லைக் 2022னா ஃபோர்த் செமஸ்டர், ஃபோர்த் செமஸ்டரில் நீங்கள் டாப் ஃபைவ்ல இருக்கணும்.
இன் கேஸ் ஆஃப் ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி எஸ்சி எஸ்டினா டாப் டென்ல இருக்கும் இன் 2022னா ஓகே ஸோ ஃபைனல் இயர்னா 2021 கிராஜுவேட்ஸ் வந்து நீங்கள் டிகிரி வாங்கியிருப்பீங்களா நீங்கள் வந்து டாப் ஃபைவ்ல இருக்கணும் ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசி இருக்கணும் டாப் டென் வந்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா டாப் டென்ல இருக்கணும் ஓகே ஸோ இதில் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க ஐ வில் கிளாரிஃபை யுவர் டவுட்ஸ் அண்ட் பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் என்ஐடிஸ் அண்ட் செலக்டட் காலேஜஸ் ஹூ வில் கிராஜுவேட் இன் 2022 ஆர் கிராஜுவேட்டட் இன் 2021 அண்ட் ஆர் அமாங் த சேம் இது வந்து பிடெக் என்ஐடி எல்லா என்ஐடிஸ்லேயும் அண்ட் செலக்டட் காலேஜஸ் நீங்களும் வந்து ஐ ஆம் ஃப்ரம் பிஎஸ்டி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அண்டர் த அஃபிலியேஷன் ஆஃப் அண்டர் அந்த மாதிரி நான் இந்த பிடெக் கோர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கேட்டு நீங்கள் வந்து உங்கள் எலிஜிபிலிட்டி கேட்டுக்கோங்க சேம் திங் அப்ளைஸ் இயர் நான் மேலே சொன்ன மாதிரி டாப் ஃபைவ் டாப் டென் ரேங்கர்ஸ்ன்றது நான் மேலே சொன்ன மாதிரி இங்கேயும் அப்ளை ஆகும் பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடெக் ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரம் ஐஐடிஸ் யூ வில் கிராஜுவேட் இன் 2022 ஆர் கிராஜுவேட்டட் இன் 2021 வித் CPA or CGPA not less than 6.0 at the end of the third year and fourth year respectively or நீங்கள் 6. பிடெக் வந்து இப்போ ஐஐடி மெட்ராஸில் நீங்கள் ஏதாவது பிடெக் டிகிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் 2021 கிராஜுவேட்டடோ இல்லை 2022 கிராஜுவேட் ஆக போகிறீங்கனாலும் நீங்கள் வந்து 6.0க்கு மேலே CGPA வச்சுருந்தீங்கன்னா யூஆர் எலிஜிபிள் டு அப்ளை ஓகே ஸோ இங்கே ஐஐடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரேங்க் எலிஜிபிலிட்டி இல்லை ஒன்லி CGPA தான் மீதி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரேங்க் எலிஜிபிலிட்டி இருக்குது ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ப்ரோக்ராம் ஹைலைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மந்த்லி ஸ்காலர்ஷிப் வந்து 5000 வந்து பர் மந்த் கொடுப்பாங்க ஜாம் ஸ்கோரு கேட் ஸ்கோர்லாம் மேண்டேட்ரி இல்லை ஸோ செகண்ட் பாயிண்ட் தான் இம்பார்ட்டண்ட்டு ஜாம் ஸ்கோர் வேணுமான்னு கேட்டிங்கன்னா ஜாம் ஸ்கோர்லாம் முக்கியமே இல்லை வித்தவுட் ஜாம் ஸ்கோர் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் ஃபெலோஷிப் சப்போர்ட் அப் டு 60,000 இஸ் அவைலபிள் ஃபார் ப்ரெசன்டிங் தேர் ரிசர்ச் ஒர்க் அட் நீங்கள் ஏதாவது இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் போய் ஏதாவது நீங்கள் வந்து உங்கள் ரிசர்ச் ஒர்க் வந்து ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு ஃபெலோஷிப் வந்து 60,000 வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க இன்ஸ்டியூட் சைட்லேருந்து ஸோ இட்ஸ் அ ரியலி குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ மறக்காமல் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஸோ இது வந்து ஜூலை 2022 வந்து இந்த கோர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள் வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க iitjn.ac.in அட்மிஷன் EAMSE ஸோ பாருங்கள் எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இங்கே இருக்குது இதையும் பாருங்கள் இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க த டிபார்ட்மெண்ட் ஹெட் பிரின்சிபல் டைரக்டர் ஆஃப் த ரெஸ்பெக்டிவ் இன்ஸ்டியூட் வில் பி ரிக்வயர்ட் டு இன்ஷுவர் ரேங்க் சர்டிஃபிகேட் சப்போர்ட்டிங் ஈச் அப்ளிகேஷன் ஸோ அப்ளிகேஷனில் வந்து மேபி ரேங்க் சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ உங்கள் ஹெச்ஓடியோ இல்லை பிரின்சிபலோ இல்லை டைரக்டரோ ஓகே அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வந்து ரேங்க் சர்டிஃபிகேட் வந்து கேட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க இதுக்கு ஓகே ஸோ ப்ரோக்ராம் ஸ்ட்ரக்சர் வந்து இங்கே அவங்க எம்எஸ்சி ப்ரோக்ராம் தான் சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க ஸோ நீங்கள் இதுவும் பார்த்துக்கலாம் ஸோ ஜாமில் வரவங்களும் சரி நீங்களும் சரி எல்லாருமே ஒரே கிளாஸில் தான் இருப்பீங்க ஸோ அதுவும் பார்த்துக்கோங்க ப்ரோக்ராம் ஹைலைட்ஸ் இங்கே நான் சொன்ன மாதிரி கொடுத்துருக்காங்க மந்த்லி ஸ்காலர்ஷிப் அந்த டீட்டெயில்ஸ்லாம் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ப்ரொசீஜர் வந்து அப்ளிகேஷன் ஃபீ எதுவும் தேவைப்படாது அண்ட் ஹார்ட் காப்பி ஆஃப் த அப்ளிகேஷன் ஃபார்மும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அதுதான் சொன்ன மாதிரி ரேங்க் சர்டிஃபிகேட்டோ இல்லை ப்ரொவிஷ்னல் சர்டிஃபிகேட்டோ நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணும் இஷ்யூட் பை ஹெச்ஓடி ஆஃப் யுவர் காலேஜ் ஆர் யூனிவர்சிட்டி ஓகே இங்கே வந்து ஆல் அப்ளிகேஷன்ஸ் ஆர் சப்மிட்டட் ஆன்லைன் ஆன் சப்மிஷன் ஆஃப் ஆல் த அப்ளிகேஷன் ஃபார்ம் த கேண்டிடேட் வில் பி ரீடைரக்டட் டு த ஹோம் பேஜ் ஆஃப் த போர்ட்டல் வேர் தே கேன் டவுன்லோட் த ஃபார்ம் த அப்ளிகன்ஸ் ஆர் ரிக்வஸ்டட் டு டவுன்லோட் த ஃபார்ம் அண்ட் கீப் அ காப்பி வித் தெம் இது ஏன் சொல்கிறாங்கன்னா சப்போஸ் இப்போது இது நீங்கள் தானா அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னா யூ ஹாவ் டு ப்ரொடியூஸ் த ஃபார்ம் நான் தான் இது அப்படின்றது நீங்கள் வந்து அந்த ஃபார்ம் மேபி கேட்கலாம் ஸோ அதுக்கு தான் அவங்க அந்த காப்பியை வந்து சேவ் பண்ணிக்க சொல்கிறாங்க மெயில் டு த கேண்டிடேட் ரிகார்டிங் த டீட்டெயில்ஸ் ஆஃப் த அப்ளிகேஷன் த லிங்க் டு டவுன்லோட் த அப்ளிகேஷன் ஃபார்ம் இஸ் சென்ட் ஆஃப்டர் த சப்மிஷன் யூ நீட் டு ஃபர்னிஸ் அ ஹார்ட் காப்பி ஆஃப் த அப்ளிகேஷன் ஃபார்ம் அண்ட் ஆல் த டாக்குமெண்ட்ரி எவிடன்சஸ் இந்த அவங்க ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸுமே அட் த டைம் ஆஃப் த இன்டர்வியூ யூ ஹாவ் டு ஷோ தெம் நீங்கள் தான் இது அப்படின்னு
இன்கம்ப்ளீட் அப்ளிகேஷன்ஸ் வில் பி ரிஜெக்டட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அட்மிஷன் ப்ரொசீஜர் வந்து ஆன் த பேசிஸ் ஆஃப் ரிட்டன் டெஸ்ட் ஆர் இன்டர்வியூன்னு கொடுத்துருக்காங்க. பட் இந்த வருஷமும் லைக் இன்டர்வியூ மட்டும்தான். ஆல் இன்டர்வியூஸ் வில் பி டன் வயா ஆன்லைன் மோட். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் இன்டர்வியூஸ் வந்து ஆன்லைனில் தான் நடக்கும்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எனிவேஸ் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். எல்லா கம்யூனிகேஷனும் அவங்க மெயிலில் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, ட்ராப் எடுக்கிறதுக்கு யூ கேன் கன்சிடர் தீஸ் திங்ஸ். லைக் ஐஐடி காந்தி நகர் வந்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட், இட்ஸ் அ வெரி குட் டிபார்ட்மெண்ட். ஸோ கன்சிடரிங் ஆல் என்ஐடிஸ், நீங்கள் இந்த ஐஐடி காந்தி நகர் வந்து நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஸோ நான் ஹர்ஷவர்தன் கிட்ட வந்து இந்த ஏர்லி அட்மிட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் நம்ம யூடியூப் சேனல் ஃபிசிக்ஸ் மாணவன் யூடியூப் சேனலில் வந்து நான் பப்ளிஷ் பண்ணிடுவேன். ஸோ அதுலேயும் அவர் ஃபுல் டீட்டெயில்டாக இந்த ஏர்லி அட்மிட் எம்எஸ்சி ப்ரோக்ராம் பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ. இஃப் யூ லைக் திஸ் வீடியோ, யூ கேன் லைக் திஸ் வீடியோ. அண்ட் இஃப் யூ ஹவ் குவரிஸ், நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட்ஸில் கேளுங்க. ஐ வில் ட்ரை டு ரிப்ளை ஆஸ் மச் ஆஸ் ஐ நோ. அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் ஃபிசிக்ஸ் மாணவன், வேர் யூ கேன் கெட் ஆல் தி எக்ஸாம் அப்டேட்ஸ், அட்மிஷன் அப்டேட்ஸ் இன் அவர் சேனல். ஸோ தட்ஸ் இட் ஃபார் திஸ் வீடியோ அண்ட் ஹாவ் அ நைஸ்.